IFB மிஷின் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதனால எங்களுக்கு லாபம் தான் இருக்குது. நம்ம மிஷின் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தண்ணி ரொம்ப குறைவாக இருக்குது. பிளேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நேச்சுரலாக ஒரிஜினல் மாதிரி நியூ பிளேட்ஸ் மாதிரியே வருது. IFB மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி ரெஸ்டாரண்ட் பிஸி ஆகிறப்ப பிளேட்டு வந்து நிறையா குமிஞ்சிடும், நிறையா ஆயிரும். அப்போ பிளேட் வாஷ் பண்ணி வர முடியலை, பிளேட் லைனுக்கு கொடுக்க முடியல. மற்ற அதர் பிரான்ச்லேயும் IFB மிஷின் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது யூஸ் பண்ணுறதுல ரொம்ப நல்லா இருக்குது. பிளேட்ஸ் கவுண்டிங் டோட்டல் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 1000க்கு மேலேயாச்சும் இருக்கும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு அரௌண்ட் ஒரு 10 அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க. 10 அப்போலோ ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு 19 IFB மிஷின் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போதைக்கு. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் கையில் வாஷ் பண்ணையில் நிறைய பாத்திரங்கள் டேமேஜ் உடஞ்சிருக்கு. இப்போ அந்த செலவுகளும் எங்களுக்கு மிச்சமாயிருக்கு. IFB டிஷ்வாஷர் யூஸ் பண்ணுறதுக்கு 4 முக்கிய காரணம். ஸோ அதுக்காக தான் IFB டிஷ்வாஷர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா மேன் பவர் கம்மியாகுது. 6 பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்க இடத்துல இப்போது 2 பேர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. IFB மிஷின் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹைஜீனிக் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கையால் வாஷ் பண்ணோன்னா நம்மளால் இந்த ஹாட் வாட்டர் இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது பிளேட்டு, நல்லா க்ளீனாகவும் இருக்குது, வைப்பிங் பண்ண தேவையில்லை. ஸ்பீக் ஹவரில் ரொம்ப குயிக்காக பிளேட் வருது. இந்த மிஷின் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. IFB மிஷின் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதெல்லாம் பெட்டராக தான் இருக்குது கம்பேர்ட் டு ஒரு மிஷின் மாதிரி கிடையாது. ஒன் ஆஃப் அவர் ஸ்டாஃப் தான். என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க்கிங் ஹவர்ஸ் சரி எல்லாத்தையும் அதுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா IFB மிஷின் தான். அதர் ரெஸ்டாரண்ட் ஓனருக்கு ஒரு ஏன் நான் IFB டிஷ்வாஷரை ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா இது மூலிமா நிறைய பணம் சேவ் பண்ணலாம், பிஸ்னஸும் க்ரோ ஆகும். இந்த மாதிரி மிஷின் கொடுத்ததுக்கு IFBக்கு வெரி தேங்க்ஸ், ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்.